பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்த பெருமழையில காட்டுல எல்லாமே அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ மரத்துக்கு மேல இருக்கிற ஒரு மர வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்த குருவி, கழுகு, காக்கா, புறா, கிளி இந்த பறவைகள் எல்லாருமே ரொம்பவும் பயத்துல அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு எல்லாருமே நடுங்கிக்கிட்டே அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. புறாவே, நீ அந்த ஜன்னல் கிட்ட போய் வெள்ளம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு கொஞ்சம் பாரு. நான் போய் பார்க்க மாட்டேன். ஏற்கனவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. காக்காவோட வீட்டுல இருக்கும்போது என் வீடு வெள்ளத்துல மூழ்கி போறத நான் என் கண்ணால பார்த்தேன். எனக்கு அப்பத்துல இருந்தே இந்த வெள்ளத்தை பார்க்கும்போதே ரொம்ப பயமா இருக்கு. நான் பார்க்க மாட்டேன். கிளியே, நீ போய் பாரு. நான் கூட பார்க்க மாட்டேன். பயப்படாதீங்க, நான் போய் பார்க்கறேன். அப்படி சொல்லி குருவி ஜன்னல் வழியா வெளியே எட்டி பார்த்துச்சு. அப்போ மழையில வர அந்த தண்ணி அதிகமா வந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணி அதோட வீடை மூழ்கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்த உடனேயே குருவிக்கு முதல் தடவையா பயம் வந்துச்சு. அப்ப அதை பார்த்து பயந்து போய் மேல இருந்து கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்ததுமே எல்லா பறவைகளும் பயந்து போய் வேகமா ஓடி வந்து குருவி பக்கத்துல நின்னாங்க. அப்ப குருவி எழுந்திருச்சு நின்னுச்சு. என்னாச்சு குருவி, நீ இப்படி திடீர்னு மயங்கி விழுந்துட்ட? மழையும் குறையிற மாதிரி இல்ல, இந்த வெள்ளமும் குறையிற மாதிரி இல்ல. மழை தண்ணி அதிகமாகிட்டே இருக்கு. இந்த வீடு கூட மூழ்கிடு போல இருக்கு. இந்த வீடு கூட சேர்ந்து நம்மளும் மூழ்க போறோம். நமக்கு சாவு நிச்சயம் அப்படின்னு கவலையா சொன்னதுமே அதை கேட்டு புறா அழவே ஆரம்பிச்சிடுச்சு. முதல்ல என் வீடு, அப்புறமா காக்கா வீடு, அதுக்கப்புறமா கிளியோட வீடு, இப்படி ஒருத்தவங்களோட வீடும் மழை தண்ணியில மூழ்கி போயிடுச்சு. அப்போ கவலையா இருந்த கிளி, இவ்வளவு உயரத்துல கட்டியிருந்த குருவியோட வீடு மூழ்காம இருந்ததுனால நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்க வந்துட்டோம். நம்ம உயிரை இதுவரை காப்பாத்திக்கிட்டோம். ஆனா இப்போ இந்த வீடு கூட முழுக போகுது அப்படின்னா நம்ம இங்க கூட ரொம்ப நேரம் இருக்கிறது அவ்வளவா நல்லது இல்ல. ஆமா, காக்கா சொன்னது நிஜம்தான் எனக்கு தோணுது. 24 மணி நேரமா இந்த மழை நிக்காம பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இந்த மழை தண்ணியால காடு மொத்தமும் மூழ்கிட்டு இருக்கு. மழைய பார்க்கும்போது அது இப்போதைக்கு நிக்கிற மாதிரியே இல்ல. எந்த நிமிஷம் வேணாலும் மழை தண்ணி அதிகமாகி குருவியோட வீடு மூழ்கி போனாலும் அதுல ஆச்சரியம் இல்ல. ஒருவேளை நீ சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பா சாவு நிச்சயம் அப்படின்னு குருவி சொன்னதுமே எல்லா பறவைகளோட முகத்திலையும் வலி தெரிஞ்சுது. அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வலிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ குருவி அவங்கள பார்த்த தைரியமா, எதனா ஒரு யோசனை செஞ்சு நம்ம இருக்கிற இந்த வீடை எப்படியாவது எங்கேயாவது உயரமான மலைக்கு எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும். அவ்வளவு உயரத்துல கண்டிப்பா மழை தண்ணி வராது. அப்போ நமக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. நீ சொன்னது நல்லாதான் இருக்கு. ஆனா நம்ம இங்கிருந்து இவ்வளோ பெரிய வீடை எடுத்துட்டு போறது எப்படி சாத்தியம் சொல்லு? சாத்தியம் ஆகுற மாதிரி செய்யணும் கழுகே. நீ சொல்றது ஒன்றும் சுலபம் இல்லை குருவி. இந்த மழையில நம்ம நனைஞ்சுக்கிட்டு இடி மின்னலுக்கு கூட பயப்படாம அடிக்கிற காத்து மழையை தாங்கிக்கிட்டு இந்த வீடை இங்கிருந்து மலை மேலே தூக்கிட்டு போறது ரொம்பவே கஷ்டம். என்னை மன்னிச்சிருங்க, என்னால இப்படி பயந்துக்கிட்டே வாழ முடியாது. மழை தண்ணி வந்து இந்த வீடை மூழ்கடிக்கிறதுக்குள்ள நானே இந்த வீட்டில இருந்து வெளியே போறேன். ஒன்று இந்த மழையில நல்லா மாட்டிக்கிட்டு நான் செத்து போயிடுறேன். அப்படி இல்லைன்னா என் மேலே இடி விழுந்து மொத்தமா எரிஞ்சு போயிடுறேன். அவசரப்படாத புறா, நம்ம கொஞ்சம் யோசனை செய்யலாம். இங்கிருந்து இந்த வீட்டை மலை மேலே தூக்கிட்டு போனா நம்ம பழிச்சு போன்னு நமக்கு யோசனை வந்துச்சுல்ல, அதே மாதிரி எப்படி வீட்டை எடுத்துட்டு போறதுன்னு கூட நம்ம யோசிக்கலாம். கண்டிப்பா ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா நம்ம எல்லாரையும் காப்பாத்தோம். அப்படி குருவி சொன்னதை கேட்டு பறவைகள் எல்லாருமே கொஞ்ச நேரம் மழை வெள்ளம் அப்படிங்கறத தள்ளி வச்சு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்த குருவிக்கு அதோட வீட்டுல இருக்கிற ஒரு பலூன் பேக்கெட் தெரிஞ்சுது. அதை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமா குருவி அந்த பலூன் பேக்கெட்டை வந்து எடுத்துக்கிச்சு. அப்ப அதுக்கு ஒரு தீ போன்ற ஐடியா வந்துச்சு. உடனே அந்த பலூன் பேக்கெட்டை எடுத்துக்கிட்டு பறவைகள் இருக்கிற இடத்துல கொண்டு போய் அவங்களுக்கு காட்டுச்சு. அதுக்கப்புறம் சந்தோஷமா அவங்கள பார்த்து, இங்க பாருங்க, இது பலூன். இது எல்லாத்தையும் ஊதி நம்ம வீட்டுக்கு மேல கட்டலாம். அதனால காத்தடிக்கும் போது இந்த பலூனும் பறக்கும். அப்போ நம்ம வீடு காத்தடிக்கும் போது காத்துக்கு பொறுமையா பறந்து வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொன்னதுமே எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டு குருவிய பாராட்டினாங்க. உடனே அவங்க தாமதிக்காம ஆளுக்கு ஒரு பலூனை எடுத்து அதை வேக வேகமா காத்து ஊதிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லா பலூன்லயுமே காத்து ஊதுனதுக்கு அப்புறமா குருவி தைரியமா அதை கொண்டு வந்து வீட்டோட கூரை மேல கட்டி வச்சுது. அதுக்கப்புறமா பத்திரமா வீட்டுக்குள்ள போயிடுச்சு. எல்லாருமே பயந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. காத்தடிச்சப்போ அந்த பலூன் வீட்டையே மேல தூக்கிடுச்சு.
எல்லா பறவைகளும் தண்ணியில இருந்து தப்பிச்சிட்டாங்க. அப்படி அந்த பலூன்க எல்லாமே எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கமா போய் போய் இன்னொரு காட்டுக்கு போயிடுச்சுங்க. அந்த காட்டுல இருக்கிற மரக்கிளையில பட்டு அந்த பலூன் எல்லாம் உடைஞ்சு போச்சு. அந்த காட்டுல இறங்கி பறவைகள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன காடு இருந்துச்சு. அதுல பலவிதமான பறவைகள் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இப்பதான் சில குழந்தைகள் பிறந்திருந்துச்சு. சில பறவைகள் முட்டைகளை வச்சிருந்துச்சு. அதனாலதான் இப்ப அந்த காட்டுல எந்த பறவைகளை பார்த்தாலும் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு கிளி குருவி அத்தைக்கிட்ட வந்து இப்படி சொல்லுச்சு. என்ன குருவி சித்தி, உங்க வீட்ல 2 விசேஷமாமே, ஒரு பக்கம் பொண்ணு இன்னொரு பக்கம் மருமகன்னு 2 பேரும் கர்ப்பமா இருக்காங்களா? ஆமா கிளியே, எல்லார் வீட்லயும் இந்த சீசனுக்கு இப்படிதான் சந்தோஷமா இருக்கும். ஆனா என்னோட வீட்ல மட்டும் அது டபுள் அப்படின்னு கிளிக்கிட்ட சொல்லி 2 பேரும் சிரிச்சாங்க. இந்த மாதிரி அந்த காட்டுல ஒவ்வொரு வருஷமும் வெயில் காலம் வரும்போது புதுசு புதுசா பறவைகளோட வரவு அங்க இருக்கும். இப்படி அந்த அத்தை குருவி அதோட பொன்னான குருவியையும் மருமகளான புறாவையும் நல்லபடியா பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் புறா தன்னுடைய மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. அத்தை, எனக்கு பக்கத்து காட்டுல கிடைக்கும்ல ஒரு அரிதான மாம்பழம், அத சாப்பிடணும் போல இருக்கத்த. ஆமாமா, எனக்கும் அந்த அரிதான மாம்பழத்தை சாப்பிடணும் போல இருக்கு. சரிம்மா, நீங்க 2 பேரும் ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டு நான் அதை இல்லைன்னு சொல்லிருக்கேனா? அந்த அரிதான மாம்பழம் இங்க எங்கேயும் கிடைக்காது. அதனால நான் வெளிய காட்டுக்கு போய் அதை பறிச்சுட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க பத்திரமா இருப்பீங்கல்ல? கண்டிப்பா அத்தை, நீங்க எங்களை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. அப்படி மாமியார அவங்களுக்கு பிடிச்ச மாம்பழத்துக்காக பக்கத்து ஊருக்கு அனுப்புனாங்க பொண்ணும் மருமகளும். இப்படி கர்ப்பமா இருக்கிற பொண்ணும் மருமகளும் கேட்ட மாம்பழத்தை தேடிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போன அந்த அத்தை குருவி அந்த பழம் எங்க இருக்கு அப்படின்னு தெரியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு கழுகு அந்த அத்தை குருவிய கொண்டு திங்கணும் அப்படின்னு அதை துரத்திக்கிட்டு போச்சு. அப்படி ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த அரிதான மாமரம் கிடைச்சது. அத பார்த்ததுமே அந்த அத்தை குருவி, அப்பாடா, இங்க இருக்குது அந்த மாமரம். பரவாயில்ல, என் பொண்ணுக்கும் மருமகளுக்கும் அதிர்ஷ்டம்தான். இந்த மரத்துல 2 பழம் இருக்கு அப்படின்னு அந்த பழங்களை பறிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த ராட்சச கழுகு அந்த குருவிய தடுத்து, நில்லு, நீ எந்த காட்டுல இருந்து வர? ஏன் காட்டுக்கு வந்து பழங்களை திருடிக்கிட்டு போறியா? வா, என் காட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தரேன் அப்படின்னு மிரட்டி ஏதேதோ சொல்லி அந்த மாமியார் குருவிய அங்கிருந்து தூக்கிட்டு போய் திங்களான பிளான் போட்டுச்சு. இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் அந்த காட்டுல திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கதவை சாத்திக்கிட்டு வீட்டுல இருக்கிற அண்ணி நாத்தனார் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, நான் அந்த பக்கத்து காட்டை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அது உண்மையா இருக்குமா? என்ன அந்த விஷயம்? அது அந்த காட்டுல ஒரு ராட்சச கழுகு இருக்கா. புதுசா அந்த காட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்கள அது கொன்னு சாப்பிட்டுருமா. அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. தெரிஞ்சிருந்தா முதல்லயே அத்தை கிட்ட மாம்பழத்தை கேட்டு நான் அவங்கள அனுப்பிச்சே இருந்திருக்க மாட்டேன். இப்போ அத்தை வேற என்ன ஆபத்துல இருக்காங்களோ என்னவோ. அப்படி அவங்க 2 பேருக்குள்ளேயும் ஒரு பயம் உருவாச்சு. அதனாலதான் தன்னுடைய அத்தைக்கு என்னாச்சோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கர்ப்பமா இருக்கிற அந்த மருமக நாத்தனார்கிட்ட இப்படி சொன்னான். பாருமா, என் மனசுக்கு ஏதோ தப்பா தெரியுது. அதனால நான் அத்தையை தேடி போயிட்டு வரேன். நீ வீட்லயே ஜாக்கிரதையா இரு, சரியா? அதுக்கு அந்த வீட்டோட பொண்ணான குருவி கவலையா, ஐயோ வேணா அண்ணி, வெளியே வேற மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழை பெருசாகிடுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமா போயிடும். அம்மா முதல்ல இந்த விஷயத்த தெரிஞ்சுதா போயிருப்பாங்க. நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க, இங்கேயே இருங்க. இல்லம்மா, மனசுல பயந்துகிட்டே என்னால இங்கேயே இருக்க முடியாது அப்படின்னு தன்னுடைய நாத்தனார் நிப்பாட்டினாலும் கூட அதை கேட்காம கர்ப்பமா இருக்கிற அந்த மருமக மாமியாரை தேடிக்கிட்டு அந்த நேரத்துல வெளியில போனா. இன்னொரு பக்கம் அந்த ஏமாத்துக்கார கழுகு அந்த மாமியார பெரியவங்க கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அது வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு குகைக்குள்ள கூட்டிட்டு போச்சு. அங்க அந்த கழுகு திடீர்னு குருவி மேல தாக்குதல் நடத்தும் போது அந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு குருவி எவ்வளவு போராடினாலும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில உடம்பெல்லாம் காயங்களோட அந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு அதோட காட்டுக்கு பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் வேகமா அடிச்சுக்கிட்டு போற தண்ணியில அந்த மருமக புறா விழுந்து அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. யாராவது காப்பாத்துங்க, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு அந்த புறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா
நாத்தனார் குருவி அண்ணி அம்மா காணோம் அப்படின்னு வெளியில வந்துச்சு. அப்போ அண்ணிய பார்த்து அண்ணிய காப்பாத்த வந்து அதுவும் தண்ணியில மாட்டிக்கிச்சு. அப்படி அண்ணியும் நாத்தனாரும் ஒவ்வொரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. அப்பதான் அந்த பக்கம் வந்த அந்த மாமியார் குருவி தண்ணியில விழுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மருமகளை காப்பாத்துறதா பொண்ணை காப்பாத்துறதா அப்படின்னு தெரியாம கடைசியில அவங்க 2 பேரையுமே சேஃபா காப்பாத்தி கரைக்கு கூட்டிட்டு வந்துச்சு. ஆனா அதுக்குள்ள மாமியார் உடம்புல இருந்த சக்தி எல்லாம் போனதுனால அந்த தண்ணியில அவங்க அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அத பார்த்து அவங்க 2 பேருமே பயங்கரமா அழுதாங்க. இப்படி அந்த மழையினால ஒரு பொண்ணு தன்னுடைய தாயை இழந்துட்டா, மருமக மாமியாரை இழந்துட்டா.